ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாசிட்டிவ் மைண்ட் பவர். பாசிட்டிவ் மைண்ட் பவரில் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நேச்சர் பேஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த இயற்கை மூலியமாகவே நம்மளுக்கு ஒரு தெரப்பி, அதாவது சிகிச்சை கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், அதாவது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா, நான் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் பர்சனாகவும் நான் இருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம சில தெரப்பீஸ் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் சைக்கிளிங் போகும்போது உங்கள் மைண்ட் அண்ட் பாடி ரிலாக்ஸ்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, கார்டனிங் பண்ணும் போதும் உங்கள் மைண்ட் பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கும். ரோட் ட்ரிப் போகும்போது நேச்சரோடு இருக்கிறனால நீங்கள் ரொம்ப காமாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த பெட்டோட விளையாடும் போது நீங்கள் ரொம்ப காமாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப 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 ஒரு ஹாப்பி பர்சனாகவே மாறிடுவீங்க.